இப்போதைக்கு உங்களுக்கு நைட்டில் வந்து தூங்க முடியல, நைட்டில் மூச்சோட சிரமம் இருக்க போய் தான் உங்களால் தூங்க முடியல. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொஞ்சோண்டு தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காய் மைல்டாக சூடு பண்ணிவிட்டு ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சூடு பண்ணிவிட்டு. மேம் எனக்கு வீசிங் ப்ராப்ளம் ரொம்ப அதிகமா இருக்கு மேம், ஒரு 4 இயர்ஸா. சரிம்மா. நான் வந்து இன்ஹேலர் வந்து ஒரு 2 இயர்ஸா தான் யூஸ் பண்றேன் மேம். சரி, ஒரு நாளைக்கு எத்தனை டைம் யூஸ் பண்ணுவீங்கம்மா? 2 தடவை மேம். சரிம்மா. வேற என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கு? நடந்தா ரொம்ப மூச்சு திணறுது மேம், அந்த மாதிரிலாம். சரி, நைட்டு தூக்க முடியல. சரி சரி. இன்ஹேலர் மட்டும் ஒரு நாளைக்கு 3 டைம் யூஸ் பண்ணுறீங்களா? 2 தடவை மேம். 2 டைம் யூஸ் பண்ணுறீங்க. இன்ஹேலர் எத்தனை வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கம்மா? 2 வருஷம் மேம். 4 வருஷமா ஆஸ்மா தொந்தரவு இருக்கு, 2 வருஷமா இன்ஹேலர் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? சளி தொந்தரவு, இருமல் தொந்தரவு இது மாதிரி ஏதாச்சும் இருக்கா? அந்த மாதிரி இல்ல மேம். அந்த மாதிரி மூச்சோட சிரமம் மட்டும் இருக்கு இல்லையா? ஆமா. சரிங்கம்மா. நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக கவனிங்க. சின்ன வயசு தான், ஈஸியாக சரி பண்ணிக்கலாம். அது 4 வருஷமாக தான் இருக்குன்னு சொல்கிறீங்க. பயப்பட வேண்டாம். இன்ஹேலர் யூஸ் பண்ணுறோமே, எப்படி இது சரியாகி வரும்லாம் பயப்பட வேண்டாம். அதே மாதிரி இன்ஹேலர் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு ஆஸ்துமா தொந்தரவோ வீசிங்கோ வந்து சரியாகி வருமான கட்டாயம் வராது. நீங்கள் இன்ஹேலர் யூஸ் பண்ணுறது என்ன பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த நாசல் பேசேஜ் இருக்கு இல்லையா, மூச்சு விட்டுற குழாய், அதை வந்து கொஞ்சம் நேரத்துக்கு உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுக்குமோ தவிர, கொஞ்சம் நேரத்துலேயே நீங்கள் இன்ஹேலர் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நேரம் மூச்சோட சிரமம் இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் நேரத்தில் என்ன பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து சளி கோழை இதெல்லாம் வந்து திரும்ப அக்யூமுலேட் ஆகிடும், அந்த பாதையை வந்து அடைச்சிக்கும். அப்போ நமக்கு திரும்ப மூச்சு விடுற சிரமம் வந்து இருக்க தான் செய்யும். இது கம்ப்ளீட்டாக இல்லாமல் போகணும், இந்த ஆஸ்மா தொந்தரவு எதுவுமே வாழ்க்கை ஃபுல்லாக வராமல் இருக்கணும் அப்படின்னும் போது அந்த நாசல் பேசேஜ், அந்த மூச்சு விடுற குழாயிலேருந்து நுரையீரலை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய எல்லா இன்ஃபெக்ஷன், சளி, கோழை எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனை கரைச்சி எடுக்கிற மாதிரியான மூலிகை மருந்துகள் எடுத்துக்கிறது தான் நிரந்தரமான தீர்வாக இருக்கும். இப்போதைக்கு உங்களுக்கு நைட்டில் வந்து தூங்க முடியல, நைட்டில் மூச்சோட சிரமம் இருக்க போய் தான் உங்களால் தூங்க முடியல. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொஞ்சோண்டு தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காய் மைல்டாக சூடு பண்ணிவிட்டு ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு 2 கிராம் அளவுக்கு பச்சை கற்பூரம் போட்டிங்கன்னா உருகிடும். அந்த எண்ணெய் சூடாக இருக்கும் போது உருகிடும். அந்த எண்ணெயை மைல்டான வெதுவெதுப்பான சூடு பொறுக்கிற அளவு சூட்டில் நெஞ்சில் முதுகுலெல்லாம் ஃபுல்லாக நைட் அப்ளை பண்ணிவிட்டு தூங்குனீங்கன்னா கொஞ்சம் அங்கே இருக்கக்கூடிய சளி ஃபுல்லாக இலக ஆரம்பிச்சிடும். அதனால் உங்களுக்கு நைட்டில் வந்து கொஞ்சம் மூச்சோட சிரமம் வந்து குறைஞ்சி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை தாண்டி 4 வருஷமாக இருக்குது, 2 வருஷமாக இன்ஹேலர் யூஸ் பண்ணுறீங்கன்னும் போது மூலிகை மருந்துகள் எடுத்துக்கிறதா உங்களுக்கு நிரந்தரமான தீர்வை கொடுக்கும். சீக்கிரமாவும் சரியாகி வரும்னு சொல்லலாம். தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, புதுச்சேரி, மகாராஷ்டிரா என 6 மாநிலங்களில் 102க்கும் அதிகமான கிளைகள். தமிழ்நாட்டில் மொத்தம் 38 கிளைகள். RJR ஹெர்பல் ஹாஸ்பிட்டல் 5 தலைமுறைகளின் நம்பிக்கை, அடுத்த தலைமுறைக்கும் நம்பிக்கை.